ஜென்ரலா இந்த ஏசியல் இன்ஜுரி எப்படி மேம் ஏற்படும்? ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ல நம்ம பைக்ல போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்து நீ ட்விஸ்ட் ஆனா ஏற்படும். இல்ல நம்ம நார்மலா நடந்து போயிட்டு இருக்கோம், சடனா ஸ்டாப் பண்ணி நம்ம டைரக்ஷன் சேஞ்ச் பண்றோம்னா அப்போ நீ ட்விஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ட் காமனா வரக்கூடியது ஸ்போர்ட்ஸ்ல தான். இன்ஜுரி ஆச்சுன்னா என்னென்ன சிம்டம்ஸ் காமனா இருக்கும்? ஸோ இன்ஜுரி ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் சிம்டம் பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி ரொம்ப பெயின் இருக்கும். அதே மாதிரி பாப்பிங் சவுண்டுன்னு சொல்லுவோம். அந்த பாப்பிங் சவுண்ட் நீல ஃபீல் ஆகும். அதே மாதிரி ரொம்ப பெருசா வீங்கி போயிடும். அண்ட் அந்த காலில் வெயிட் பேரே பண்ண முடியாது. நீ ரொம்ப அன்ஸ்டேபிளா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் ஆப்வியஸ்லி அந்த காலில் வெயிட்டே போட முடியாது. நடந்து போயிட்டு இருக்கும்போதே ஒரு பக்லிங் ஃபீலிங் தன்னால வந்துடும். இந்த ஏசியல் இன்ஜுரி யாருக்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு? ஸோ இது பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ்ல ஃபுட்பால் பிளேயர்ஸ், கிரிக்கெட்டர்ஸ்க்கு அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஆல்சோ ஜிம் போறவங்களுக்கும் இது காமனாக வரும். அதே மாதிரி மென்னை விட விமென்க்கு வரதுக்கான சான்சஸ் அதிகம்.